தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்தாச்சுங்க. இனிமேல் உங்கள் காலம் பொற்காலங்க. நீங்கள் அனுபவிச்சதெல்லாம் போதுங்க. நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் போய் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் திருவினையாக்கும். இந்த கோச்சார ரீதியாக 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு சனி பகவான் ஒரு ராசிக்கு வரும்பொழுது ஒரு இமாலய வளர்ச்சியை தருவார் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. அப்போது எதிலெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ, எந்தெந்த வேலையில், வீட்டில் கடன் பிரச்சனை, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி உங்களுக்கு எல்லாம் யோகமாக மாறி தொழில் நல்லா போகும், உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், வீட்டில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது, ஒரு பணவரவு கொஞ்சம் ஏதாவது நல்லது செய்யக்கூடிய அமைப்பு, வீடு வாசல் வாங்கக்கூடிய ஒரு சூழல். இனி உங்கள் காட்டில் மழை தாங்க, பொற்காலங்க. நம்பி இறங்கலாம், நம்பி எதை